ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்துக்கு தாங்க போயிட்டுருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு ரேஷன் கார்டில் எங்கள் வீட்டுக்காருக்கு நேம் நீக்கணுன்றதுக்காக போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே ஒரு சில வீடியோ எடுத்தது தான் இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அங்கே நாங்கள் போகும்போது கொஞ்சமாக வேர்க்கடலை பறித்து எடுத்து பார்த்தோம். சூப்பராக இருந்தது. பச்சையாக பார்க்கும்போது நம்மளே பறித்து எடுக்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நெல்லுலாம் நம்ம சாப்பாடில் அரிசியாக வரும்போது சாப்பிடும்போது தான் பார்த்துருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா நேர்லேயே இருக்குது. நிறைய பேர் வில்லேஜ் சைடு இருக்கவங்க பார்த்துருப்பீங்க. சென்னையில் இருக்கவங்க மோஸ்ட்லி அதை பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ எனக்குமே இதெல்லாம் புதுசு தான். ரொம்பவே அழகாக இருந்தது. ஸோ நான் அதை பிரிச்சதையும் வேஸ்ட் பண்ணவே இல்லை. நான் எல்லாத்தையுமே அதை இது பண்ணி அதில் இருக்க அரிசி எடுத்து சாப்பிட்டுட்டே வந்துட்டேன். அதுக்கப்புறம் இப்போ நம்ம கத்திரிக்காய் பார்க்க போகிறோம். அந்த கத்திரிக்காய் இதுவில் எல்லாமே நல்லா அழகாக அந்த ப்ளூ கலர் கத்திரிக்காய், க்ரீன் கலர் கத்திரிக்காய்னு இருந்தது. அப்புறம் நாங்கள் கோவப்பழம் பார்த்தோம். இதுவும் கிளி வச்சுருக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், இல்லை கோவப்பழம் நிறைய பேர் அப்படியே கூட சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம முடிச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.